ஏறு இங்கே வர. நீ ஏன் பிள்ளைய தூக்கிட்டு கீழே போகிற? ம், நாங்கள் கொஞ்சத்துக்கு தானே இங்கே வச்சுருக்கோம். கொட்டை பாருங்க. எதுக்கு கீழே போகிறேன்னு நீ தடவுனதெல்லாம் போடும். போ, நீ கொடு. ஏன் நீ கீழே தூக்கிட்டு போகிறேன்? நான் இங்கே கொஞ்சத்துக்கு தானே வச்சுருக்கேன். ஏன் இப்படி போயிட்டாங்கண்ணா? நீ கூட கீழே தூக்கிட்டு போனிய பிள்ளைகளை இங்கே பத்திரமா தானே வச்சுருக்கோம். நீ ஏன் போடுற கீழே? இங்கே பாரு. ஏன் பத்திரமா தானே வச்சுருக்கோம். ஏய், இங்கே அங்கே வர்ற. இங்கேயே படுத்துருங்க. போகிறா பாரு. இல்லை இல்லை, என்ன வேகமாக போகிறா பாரு. 2 நாளில் இங்கே இருமா. நீ இங்கே தானே படுத்திருக்கேன்னு சொன்னேன். இங்கே பாருங்க. நீ ஏன் கீழே போகிற? ஏன் கீழே எதுக்கு போகிற? சொல்லு. நாங்கள் பார்க்க வேண்டாமான்னு நீ மட்டும் கொஞ்சிக்கிட்டே படுத்திருப்பியா? பேசுவ, நல்லா பேசுவ. இங்கே பாரு. நீ என்ன தடையை கொடுக்குற? நீ என்ன தடையை கொடுக்குறேன்னு. ஐயோ போயிட்டாடி. என்னாடி எறும்பு மாதிரி போ. என்ன வேகம், என்ன வேகம்.